வணக்கம் மக்களே, வெல்கம் டு அவர் சேனல். திஸ் இஸ் கிறிஸ் தாட்ஸ் தமிழ் சேனல். ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்லேருந்து ஒரு மெசேஜ் ஒன்று வந்துச்சு, அலாட் மெசேஜ். அதை பார்த்துட்டு நல்லா மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். திடீர்னு வந்தோடனே கொஞ்சம் ஜர்க் ஆகிட்டேன். அவனை ஃபோனை ஹேக் பண்ணிட்டானா. ஓகே, போக போக பார்க்கலாம். மீம்ஸில் என்னோட தாட்டை பதிவு பண்ணிக்கிறேன். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இருக்கும்போது டக்குன்னு அந்த மெசேஜ் எல்லா செல்லுக்கும் போதா, சேஃபாக இருங்க அப்படின்னு சொல்லி வருதா. ஸோ அந்த ஒரு விஷயந்தான் அந்த மெசேஜில் வந்திருக்கு. ஸோ யாரும் பயப்பட தேவையில்லை. அதுக்கு ரிலேட்டடான மீம்ஸ் பார்த்துலாம், அப்படியே ஃப்ளோவில் போயிடலாமா. படம் பார்க்கும்போது அலாட் மெசேஜ் அனுப்பி பயத்தை காமிச்சிட்டு அனுப்ப யாரெல்லாம் இந்த ஒரு ஃபீலிங் அனுபவிச்சிங்க சொல்லுங்க. நிஜமா இதெல்லாம் எதிர்க்க கூட வரக்கூடாத ஒரு கொடுமை. யோசிச்சு பாருங்க, அந்த நேரத்தில் வந்துட்டு அவன் மைண்ட் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கோம், என்னென்ன யோசிச்சிருக்கோம். மறக்கவே முடியல, அந்த வழி போகவே இல்லை. நல்ல வேலை எவனோ சூசைட் பண்ணுவான் நியூஸ் சொல்ல. ஓகே, இந்த மாதிரிலாம் யார் அந்த சுச்சுவேஷன் அனுபவிச்சிங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே. என்னது, அந்த எமர்ஜென்சி மெசேஜ் வராமல் சரி பண்ணுறதுக்கு 2000 ரூபா ஆகுமா? மை தாத்தா மீ. அவ்வளோதான், கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டா உன் வாழ்க்கைக்கு நீ முதலாளி. அவ்வளோதான், இந்த மாதிரி வாய்ப்பை பயன்படுத்திக்க வேண்டியதான். நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்போ நானும் அந்த மாதிரி நினைச்சதுக்கு தப்பு இல்லையே. இல்லை சார், நீங்களும் ஃபோனை உன ஹேக் பண்ணிட்டான் தான் நினச்சிங்க. கண்டிப்பாக நான்லாம் அந்த மாதிரி தான் நினச்சேன். ஃபோனை உன ஹேக் பண்ணிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது அது இங்கிலீஷில் வந்துச்சு. இது மாதிரி Don't chase those girls. I'm not like those girls, okay? எனக்கு இங்கிலீஷ் அந்த அளவுக்கு தெரியாது. அதை நமக்கு படித்து பார்க்கமெல்லாம் என்ன சொல்கிறது, அதை படித்து பார்த்து நம்ம புரியறதுக்குள்ளே அந்த மெசேஜை ஓகே கொடுத்துலாம்னு சொல்லிட்டு ஓகே கொடுத்த அப்புறம் தான் யோசித்தேன், ஒருவேளை எவ்வளோ ஃபோனை ஹேக் பண்ணிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு சில நேரங்கள் கழித்து தமிழில் வந்துச்சு. ஓ, இதுதான் விஷயமா, ஓகே எல்லாத்துக்கும் வந்துருக்கு போல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சாந்தமாயிட்டேன். அப்படியே ஹேக் பண்ணியிருந்தாலும் நம்மகிட்ட என்ன இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு ரேண்டமான மீம் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ரெஸ்யூம் ரெடி பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, ஒர்க் போகிறதுக்கு. அந்த இடத்துல எல்லாம் ஃபில்லப் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம பேர், அப்பா பேர் அந்த மாதிரி இருக்கும், ஃபில்லப் பண்ணிடுவோம். பட் ஒரு இடத்துல வந்துட்டு நமக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கில்ஸ் அப்படின்னு போட்டிருப்பானுங்க. அதை பார்த்துட்டு அந்த இடத்துல என்ன ஃபில்லப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த அவதாருக்கு அந்த ஜேம்ஸ் கேமரான்னு கூட அப்படி யோசிச்சிருக்க மாட்டார். கரெக்டான பேர் சொல்லிட்டு நினைக்கிறேன். ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டாரம்மா நினைக்கிறேன். ஓகே, அப்படி யோசிச்சிருக்க மாட்டார். நம்ம அப்படி உட்காந்து யோசிச்சுட்டு இருப்போம், ஒரு வேளை என்ன இருக்குது, என்ன போடலாம் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்போம். எதை பார்த்தாலும் ஐடியா வராது. ஸோ அது ரிலேட்டடான ஒரு மீம் தான். வைல் ப்ரிப்பேரிங் மை ரெஸ்யூம் ஸ்கில்ஸ். என்ன போடுறது, சூப்பரா பண்ணுவாங்க. எனக்கு என்னடா ப்ரோ அந்த மாதிரி, எனக்கு என்ன வரும்? எனக்கு எப்பறம் தெரியும்? தெரியாது. என்னடா தெரியாதுங்கிற? எத்தனை வருஷம் நம்ம பழகிட்டு இருக்கோம்? 20 வருஷமா பழகிட்டு இருக்கோம். 20 வருஷமா பழகிட்டு இருக்கோங்கிற என்னை பத்தி உனக்கு ஒண்ணுமே தெரியவே இல்லை. ஏன்னா எனக்கு என்ன வரும்னே உனக்கு தெரியல. நீ ஏன் ஒரு ஃப்ரெண்டாடா முதல்ல? ஏய் போடா, என் மூலியம் முடிக்காத போடா. மூலியம் முடிக்காத போடா. ஓகே, நான்லாம் இது மாதிரி கேட்டிருக்கேன் ஃப்ரெண்டு கிட்டலாம். எனக்கு என்ன மச்சா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் செய்வதறியாது திகைத்து நின்றான் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு அறிவாளியான மக்களை தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி அறிவாளித்தனம்லாம் கண்டிப்பாக யாருக்குமே இல்லை. நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக எனக்கெல்லாம் ஒன்றுமே புரியல. ஏன்னா அதை தாண்டியே போயிருக்கலாமே. எதுக்கு அதை எடுத்துட்டு அடியில் குனிஞ்சு போனாங்க? பணிவா இல்லை அந்த எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க, எதுக்கு அப்படி போயிருப்பாங்கன்னு அப்படி பார்த்தீங்கன்னா. ஓகே, அந்த மெசேஜ் வந்திருக்கு. உங்களுக்கு தீபாவளி பரிசு காத்திருக்கிறது. இந்த மாதிரியும் மைண்டு கொஞ்சம் வேலை செய்ய பார்த்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெசேஜ் வந்ததுக்கப்புறம் ஒரு வேலை இப்படி இருக்குமோ, தீபாவளி கண்டு ஏதாவது பரிசு கிஃப்ட் ஏதாவது வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்களோ அப்படின்னு நினச்சேன். பட் அது மாதிரிலாம் இல்லை. ஐ எம் லியோ, ஐ எம் ரோலக்ஸ், ஏய் ஐ எம் யுவர் பாஸ், நேசம் பண்ணிடா. ஃப்ரெண்ட்ஸ் படக்கா அப்படியா? விட்டா கிறுக்கு நாக்கிற வாங்கி போட்டுருக்கு. ஊர்ல இருக்க கடைசில பல்ல ஏன்ட வேலைக்கு வந்து யா உசுர வாங்குறீங்கடா. வரங்க. ரைட்டு, கரெக்டு தானுங்க. வெஹிக்கல் லாஜிக் ஆஃப் இந்தியன் சினிமா. ஓகே, அடியாட்கள் வருவதற்கு இந்த கார் மகேந்திரா ஆட்களை கடத்த. ஆமாம், இந்த கார்லாம் பார்க்கும்போது சின்ன வயசில் பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு. ஆளை கடத்த வராங்கம்மா அப்படின்னு சொல்லி போய் ஒளிஞ்சு போய் இந்த மாதிரி கார்லாம் பார்க்கும்போது. காவல்துறையினர். ஓகே, பணக்கார ஹீரோயின் வருவதற்கு, வில்லன் வர போக, அமெரிக்க மாப்பிள்ளை, மீ அந்த ஹீரோவுக்கு. ஓகே, ஸோ இதுதான் ஒரு லாஜிக் ஆஃப் இந்தியன் சினிமா. யாராவது கேட்டாங்க அப்படின்னா இந்த கேள்வி வந்துட்டு உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்து மைண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. இவன் வேற என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிருக்கான்டா.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு இங்கிலீஷில் வந்துச்சு, செகண்டு தமிழில் வந்துச்சு. ஆமாம், இந்த மெசேஜ் எனக்கெல்லாம் 2 தடவை வந்துச்சு. ஒன்று இங்கிலீஷில் வந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரு தடவை தமிழில் வந்துச்சு. தமிழில் வரும்போது தான் தெரிஞ்சு அப்பாடா எவனோ ஹேக் பண்ணல, இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் யாராருக்கெல்லாம் அந்த மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வேளை வரல அப்படின்னா உங்களுக்கும் வரும், ஸோ பயந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு அருமையான டிராயிங் தான் பார்க்க போகிறீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் இந்த ஒரு டிராயிங்கை வரைஞ்சிட்டு நல்லா மாறுதட்டி சொன்னேன், நான் ஒரு ஆர்டிஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், நீங்கள் யாரெல்லாம் இந்த டிராயிங் வரைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணிருங்க மக்களை. ஓகே, பழைய நினைவுகள் வந்துட்டு போகுது. நான்லாம் எனக்கு இந்த ஒரு டிராயிங்கை தவிர வேறு எந்த டிராயிங்கும் வரைய தெரியாது. ஸோ ஐ எம் ஆர்டிஸ்ட், பேசிக்கலி ஐ எம் ஆர்டிஸ்ட். வாட்ச் மெக்கானிக். அப்புறம் ஃபைனலாக லியோ சம்மந்தப்பட்ட ஒரு மீம் தான், நான் அனுபவித்த ஒரு மீம் இதுதான். காசு இல்லை, சரி 2 வாரம் கழித்து படத்துக்கு போய்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, ஸ்டே அவே ஃப்ரம் சோசியல் மீடியா கைஸ். இவனுக்கு ஸ்பாய்லர் போட்டு தள்ளிடுவானுங்க. ஆமாம், கண்டிப்பாக நான் இன்ஸ்டாகிராம் பக்கம் வந்தாலே கண்டென்ட் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சோசியல் மீடியா பக்கம் வந்தாலே, லியோ இதில் கேமியா ரோல் இருக்குது, இது எல்சியூக்குள்ளே வருதா இல்லையா, எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பாய்லர் கொடுத்துட்றானுங்க. அப்புறம் படம் பார்க்குற மூடே போயிடும் போல், அதனாலேயே படத்துக்கு வேகமாக போகணும் போல். ஒருவேளை நீங்கள் யாராவது பொறுமையாக படத்துக்கு போய்க்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா, ஸோ ஸ்டே அவே ஃப்ரம் சோசியல் மீடியா கைஸ். ஓகே, எவனோ ஒரு டிவிடி பை என்னமா இருக்கான்னு ஆளாளுக்கு என்ன போட்டு ரோல் பண்ணுறாங்க. ஏ, அப்போ ரஜினி சார் இல்லையா? நீங்களும் அப்படி நினச்சிங்க இல்லையா? ஆமாம் சார். அப்போ நானும் அந்த மாதிரி நினச்சதில் தப்பு இல்லையே. ஓகே ஓகே ஓகே, அதாவது நானும் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அப்படி தான் யோசித்தேன், எவ்வளோ சிம்பிளாக இருக்கார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது வந்து ரஜினி சாரில் அவரை மாதிரியே உருவ ஒற்றுமை கொண்ட வேற ஒருத்தர் அப்படின்னு சொல்லி இப்போ தான் இந்த மீன் பார்த்த உடனே தான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ நீங்களும் அப்படி நினச்சிருந்தீங்க அப்படின்னா அது அவர் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் நான் வந்துட்டு இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஓகே கைஸ், இன்றைக்கான வீடியோ தீர்ந்து போச்சு. ரொம்ப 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 சுமாராக வந்திருக்குன்னு நினைக்கிற வீடியோ. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பை பாய்.